Welcome once again to Words of Life. Today we want to think about another area where there are two sides. In the failure of many Christians is the failure to be balanced. The glory of God, we read in John 1:17, is seen in Jesus Christ, in John 1:14, full of grace and truth. This is the balance. If you have only grace or only truth, you are imbalanced. Then the glory of God is not seen. In many areas, this balance is mentioned in Scripture. For example, when somebody asks Jesus, what is the great commandment in the law? He said, I have to give you two. Love God with all your heart and love your neighbor as yourself. He said, I can't give you one. There is a balance. Which is more important, the fruit of the Spirit or the gifts of the Spirit? Which did Jesus have? He had both. He would have been a failure if either of them were missing. Which do you need? Both. தேவை. In many, many areas it is like this. Evangelism without discipleship is a failure. Mark 16 speaks about evangelism. Mark 28 speaks about discipleship. Both together constitute the great commission God has given. And in many other areas we could say the same thing. Balance is the important thing. To care for people's spiritual needs and their physical needs. And here is another area. To ask the Lord to cleanse us and to cleanse ourselves. Both are in Scripture. If you have only one, you have only half the truth. And half the truth can be error. See 1 John chapter 1 and verse 7. If we walk in the light, as God is in the light, we have fellowship with one another, and the blood of Jesus Christ, God's Son, cleanses us from all sin. So, this is something we can never do. You can never do anything to cleanse yourself from all the guilt of your sin. Only God can cleanse us. As it says in verse 9, only He can forgive us and cleanse us. Now this is the only cleansing that many Christians know about. But there's another cleansing or purification which we have to do ourselves. You know, when the devil quoted one verse to Jesus in the temptation, saying it is written, Jesus said it is also written. And that truth with the other truth protected Jesus from falling into that temptation. So if you don't know the other truth that balances one truth the devil gives you, you can fall. Will the devil quote scripture? If he quoted scripture to Jesus, won't he quote it to you and me? He won't quote scripture to people who don't respect scripture. But if you respect God's word, then he knows he can try and lead you astray with God's word. How will he do that? By overemphasizing one truth and neglecting another. Truth is like a bird with two wings.
இரண்டு ரக்கைகள் எப்படி ஒரு பறவைக்கு இருக்கிறதோ அது போலதான் சத்தியம். If you cut one wing, the bird will just go around in circles. ஒரு ரக்கையை நீங்கள் வெட்டி விட்டால் அது பறந்து பறந்து வட்டமடித்துக் கொண்டே இருக்கும். Two wings, it can go straight. இரண்டு ரக்கைகள் இருக்கும் பொழுது நேரடியாக பறக்கும். நேராக பறக்கும். Movement does not mean progress. அசைவு இருந்தால் அதிலே முன்னேற்றம் இருக்கிறது என்று அர்த்தம் அல்ல. It goes around in circles. There's a lot of movement, but no progress. வட்டத்திலே ஓடிக்கொண்டே இருந்தால் அங்கே அசைவு இருக்கிறது, ஆனால் அங்கே முன்னேற்றம் இல்லை. You can be very active and still be in the same place spiritually after 20 years. நீங்கள் எவ்வளவோ காரியங்களில் ஈடுபட்டு செய்து கொண்டிருந்தாலும் 20 வருடங்கள் ஆகியும் ஆவிக்குரிய வளர்ச்சியில் அதே இடத்தில் இருக்க முடியும். Progress requires both wings. முன்னேற்றம் தேவை என்று சொன்னால் இரண்டு ரக்கைகள் வேண்டும். It is written, it is also written. இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, இப்படியும் எழுதப்பட்டிருக்கிறது. It is written that God cleanses us with the blood of Christ. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே தேவன் நம்மை சுத்திகரிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. In the next page, அடுத்த பக்கத்தில் 3 verse 3, மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், it says we have to purify ourselves to the level of Christ's purity. கிறிஸ்துவின் சுத்தத்துக்கு ஏற்ற அளவு நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும் என்று வாசிக்கிறோம். Who does that? அதை யார் செய்கிறார்? We have to do it. நாம் அதை செய்ய வேண்டும். The one who has this hope purifies himself. Christ is pure. இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் கிறிஸ்து சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். You see Romans in chapter 8. ரோமர் 8 ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். And we read in verse 13. 13 ஆம் வசனத்திலே பார்க்க the last part. கடைசி பகுதி. If by the Holy Spirit you put to death the deeds of the body, you will live. நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். Verse 12 he is speaking to born again believers. 12 ஆம் வசனத்திலே அவர் மறுபடியும் பிறந்த விசுவாசிகளுடனே பேசுகிறார். You must put to death the deeds of the body. நீங்கள் தான் சரீரத்தின் செய்கைகளை அழிக்க வேண்டும். But if you think only of that, you'll go astray. அதை மட்டுமே எண்ணிக்கொண்டிருப்பீர்களானால் நீங்கள் வழிவிலகி போய்விடுவீர்கள். It says by the Holy Spirit. That's the other side of it. பரிசுத்த ஆவியினாலே என்பது அதனுடைய இன்னொரு பக்கம். So that's the balance. இதுதான் சமநிலை. You put to death, but it's by the Holy Spirit's power. நீங்கள் அதை சாவுக்கு ஒப்புக் கொடுக்கிறீர்கள், ஆனால் அதை பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினாலே. You make the fan turn, but it's by electrical power. நீங்கள் ஃபேனை சுத்த வைக்கிறீர்கள், ஆனால் அதை மின்சார சக்தியை பயன்படுத்தி செய்கிறீர்கள். You have to put on the switch. நீங்கள் தான் சுவிட்சை போட வேண்டும். Then the electrical power turns the fan. பிறகு அந்த மின்சார சக்தியானது ஃபேனை சுத்த வைக்கிறது. You can put off the switch. நீங்கள் வேண்டுமானால் சுவிட்சை ஆஃப் பண்ணலாம். So the Holy Spirit's power is something given to us. You use it or you don't use it. ஆகவே நீங்கள் பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம் இருக்கலாம். அப்படி தான் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. But the Holy Spirit is not going to do things automatically just like electricity won't switch on the fan automatically. மின்சாரமானது அந்த ஃபேனை தானாகவே இயக்காது. அதே போல உங்களுடைய பரிசுத்த ஆவியாளரும் தானாகவே உங்கள் வாழ்க்கையிலே காரியங்களை செய்ய மாட்டார். You have to decide when it's hot and you need to turn on the fan. எப்பொழுது உஷ்ணமாக இருக்கிறது ஃபேனை போட வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். Electricity doesn't decide that. மின்சாரம் அதை தீர்மானிப்பதல்ல. So through the Holy Spirit's power you put to death the deeds of the body. ஆகவே பரிசுத்த ஆவியாளருடைய வல்லமையினாலே நீங்கள் சரீரத்தின் செய்கைகளை அழிக்க வேண்டும். And it says in 2 Corinthians in chapter 7. 2 கொரிந்தியர் 7 ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். About this our cleansing ourselves. நம்மை நாமே சுத்திகரிப்பதை குறித்து வாசிக்கிறோம். It says in verse 1. 1 வசனத்திலே, since we have these promises. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டு. அல்லபடியால் us cleanse ourselves from all filthiness of the flesh and spirit. மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுத்தங்களும் நீங்க நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். Perfect holiness in the fear of God. இப்படி தெய்வ பயத்தினாலே பரிசுத்தமாகுதலை பூரணமாக்க கடவோம். So who is going to cleanse this filthiness of the flesh and spirit? அவே மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான அசுத்தத்தை யார் சுத்திகரிக்க போகிறார்? Now if I read that verse. இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். And I say, Lord, please cleanse me from all filthiness of the flesh and spirit. ஆண்டவரே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுத்தியும் நீங்க என்னை சுத்திகரியும் என்று ஆண்டவரே கேட்கிறேன். That's not a scriptural prayer. அது வேத வசனத்துக்கு ஒத்த ஜெபம் அல்ல. The Lord says, let the word of God says, let us cleanse ourselves. வேதம் சொல்லுகிறது நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்ள கடவோம். So the responsibility is on us. ஆகவே பொறுப்பு நம் மீது இருக்கிறது. I have to put off the old man. நான் பழைய மனுஷனை தள்ள வேண்டும். I have to put to death the deeds of the body. சரீரத்தின் செய்கைகளை நான் அழிக்க வேண்டும். I have to take up the cross every day. நான் அனுதினமும் சிலுவையை சுமக்க வேண்டும். I have to deny myself every day. ஒவ்வொரு நாளும் என்னை வெறுக்க வேண்டும். But the Holy Spirit is there to help me. ஆனால் எனக்கு உதவி செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். I have to keep the commandments, but the Holy Spirit is there to help me. நான் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், ஆனால் உதவி செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். See Philippians 2. பிலிப்பியர் 2 ஆம் அதிகாரம் verse 12 பன்னிரண்டாம் வசனம் and 13 13 ஆம் வசனம் if you read it separately you get a wrong picture. இது இரண்டையும் தனித்தனியாக நீங்கள் வாசிப்பீர்கள் தவறான படம் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றாய் சேர்த்து வாசியுங்கள். What are we to do? நாம் என்ன செய்ய வேண்டும்? Last part of verse 12 பன்னிரண்டாம் வசனம் கடைசி பகுதி work out your salvation with fear and trembling. உங்கள் இரட்சிப்பை பயத்தோடும் நடுக்கத்தோடும் நிறைவேற பிரயாசப்படுங்கள். Because God is working inside me to will and to do his good pleasure. ஏனென்றால் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்யும் உண்டாக்கும் முடியா நமக்குள்ளாக இருக்கிறார். God gives me the desire to do his will. அவருடைய சித்தத்தை செய்வதற்கு தேவன் ஒரு விருப்பத்தை கொடுக்கிறார். And God gives me the ability to do his will. அவருடைய சித்தத்தை செய்வதற்கு வேண்டிய பலனையும் அவர் கொடுக்கிறார். But I have to respond, otherwise nothing will happen. ஆனால் நான் கீழ்ப்படிய வேண்டும், இல்லாவிட்டால் ஒன்றும் நடக்காது. If
everything depended on God, then all of us would have become perfectly like Christ by now. எல்லாருமே எல்லா காரியங்களுமே தேவனையே பொறுத்திருக்குமானால் இப்போ நாம் எல்லாருமே கிறிஸ்துவை போல மாறி இருந்திருப்போம். Why is it there's a difference among believers? ஏன் விசுவாசிகள் மத்தியில் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது? It's not because God has failed. தேவன் தவறி விட்டார் என்பதனால் அல்ல. God is willing to make everyone like Christ, but not all have responded equally. தேவன் எல்லாரையுமே கிறிஸ்துவை போல மாற்ற விரும்புகிறார். ஆனால் எல்லாருமே ஒரே விதமாக கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியவில்லை. Why is it 10 intelligent students all get different marks in an examination? ஏன் 10 புத்தியுள்ள மாணவர்கள் ஒவ்வொருவரும் பரீட்சையில் வேறு வேறு மார்க்குகளை வாங்குகிறார்கள்? All have equal intelligence. அவர்களுக்கு ஒரே விதமான புத்தி இருந்தாலும் சரி. But all may not be equally hard working. ஆனால் எல்லாருமே கடினமாக உழைப்பதில்லை. It's the same way. அதே போலதான். God gave intelligence, but these people don't work hard. தேவன் புத்தியை கொடுக்கிறார், ஆனால் இவர்கள் கடினமாக உழைப்பதில்லை. God gives us all the power of the Holy Spirit. தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியை வல்லமை தருகிறார். All may not use it equally. ஆனால் எல்லாருமே ஒரே விதமாக பயன்படுத்துவதில்லை. So God works in, but we've got to work it out. அதோ தேவன் நமக்குள்ளாக செய்கிறார், நாம் வெளியே செய்ய வேண்டும். If it is only God's part, like I said, we'd be like the planets. நாம் தேவன் மட்டுமே செய்ய வேண்டும் என எண்ணினால் நாம் கோள்களை போல இருப்போம். Perfect obedience, but like a robot. அது பூரணமான கீழ்ப்படிதல், ஆனால் அது ஒரு இயந்திர மனிதர் போல. So this is a balance. அதுதான் சமநிலை. God works in verse 13 and we have to work it out verse 12. 13வது வசனத்தில் தேவன் கிரியை செய்கிறார், 12வது வசனத்தில் நாம் கிரியை செய்கிறோம். So verse 14, how are we to come to a life without any grumbling or disputing? ஆகவே முறுமுறுப்பில்லாமல் குறை சொல்லுதல் இல்லாமல் எப்படி அந்த வாழ்க்கைக்குள்ளாக வர முடியும்? 16வது வசனம். In the next few verses. அடுத்த ஒரு சில வசனங்களிலே வாசிக்கும். How to come to that life? இந்த வாழ்க்கைக்குள்ள எப்படி வர முடியும்? God first of all gives me a desire to live a life without any grumbling or complaining. இந்த முறுமுறுப்பும் குறை சொல்லுதலும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு விருப்பத்தை தேவன் எனக்கு கொடுக்கிறார். God gives me the ability to live that life. அந்த வாழ்க்கையை வாழக்கூடிய திறமையை தேவன் தருகிறார். I must put on the switch. நான் தான் சுவிட்சை போட வேண்டும். I must work it out. நான் தான் கிரியை செய்ய வேண்டும். My part is very easy. என்னுடைய பகுதி மிகவும் எளிது. God's part is the difficult part. தேவனுடைய பகுதி தான் கடினமான பகுதி. The new covenant is a partnership with Jesus. புது உடன்படிக்கை என்பது இயேசுவோடு கூட உள்ளதான ஒரு பங்காகும். He multiplies the loaves, I distribute it. அவர் அப்பத்தையும் மீனையும் பெருக பண்ணுகிறார், நான் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறேன். I pour the water, he turns it into wine. தண்ணியை அவர் ஊற்றுகிறார்கள், இவர் ரசமாய் மாற்றுகிறார். I roll away the stone, he raises Lazarus from the dead. நான் கல்களை புரட்டுகிறேன், அவர் லாசரை உயிரோடு எழுப்புகிறார். That's how it is. இப்படி தான் இருக்குது. I go and wash in the pool of Siloam and he opens my eyes. நான் சீலோவாம் குளத்திலே போய் கழுவுகிறேன், அவரின் கண்களை திறக்கிறார். It's a partnership. இங்கே பார்க்கும்போது இருவருக்கும் உள்ள ஒரு பங்கு. I cast my net on the right side, he fills it with fish. வலப்பக்கத்தில் என்னுடைய வலையை வீசுகிறேன், அவர் என்னை மீன்களினால் நிரப்புகிறார். It's a partnership. இது அவரோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிற part, I do the easy part. அவர் கடினமான பகுதி அவர் செய்கிறார், எளிமையான பகுதியை நான் செய்கிறேன். He supplies the electricity, I put on the switch. அவர் மின்சாரத்தை நமக்கு கொடுக்கிறார், நான் சுவிட்சை போடுகிறேன். So I must cleanse myself. ஆகவே நான் என்ன சுத்திகரிக்கிறேன்? He gives me அவனுக்கு கொடுக்கக்கூடிய வல்லமையால் filthiness of the flesh and spirit. மாம்சத்திலும் ஆவியிலும் உள்ள எல்லா அசுத்தியும் நீங்க. Second Timothy in chapter 2. 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம். We read here. இங்கே நாம் வாசிக்கிறோம். Verse 21. 21வது வசனம். If a man cleanses himself, he will be a vessel for honor, sanctified, useful to the master. ஒருவன் தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் எஜமானுக்கு உபயோகமான ஒரு கணத்துக்குரிய பாத்திரமாய். This is not talking about God cleansing us from our guilt. இங்கே தேவன் நம்முடைய குற்றமுள்ள மனசாட்சியிலிருந்து சுத்திகரிப்பதை பற்றி சொல்லவில்லை. This is we cleansing ourselves from filthiness of the flesh and spirit. ஆவியிலும் மாம்சத்திலும் உண்டான அசுசி நீங்க நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்வதால். You see something in your life. உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை பார்க்கிறாய். Lord, give me grace to get rid of this. இதை விட்டுவிட எனக்கு கிருபை தாரும். There were two types of enemies that Israel had in the Old Testament. பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இரண்டு விதமான சத்துருக்கள் இருந்தார்கள். The armies of Pharaoh. பார்வோனுடைய சேனை. God killed them in the Red Sea. தேவன் அவர்களை சிவந்த சமுத்திரத்தில் அழித்தார். That God did. அதை தேவன் செய்தார். Then the giants in Canaan. கானான் தேசத்தில் உள்ளதான ராட்சதர்கள். That the Israelites had to kill. அதை இஸ்ரவேல் ஜனங்கள் தான் கொல்ல வேண்டியிருந்தது. ஒவ்வொருவராக. Of course with God's power. தேவனுடைய வல்லமை வைத்துதான். So you see the balance there? அங்கே சமநிலையை பார்த்தீர்களா? Some enemies God killed. சில சத்துருக்களை தேவன் கொன்றார். Israel doing nothing. இஸ்ரவேலர் ஒன்றுமே செய்யவில்லை. Others God says you do it, I'll give you the power. இப்பொழுது மற்ற சத்துருக்களை பார்க்கும்போது நீ அவர்களை கொல், நான் உனக்கு பலனை தருகிறேன் என்று சொன்னார். See the same thing in the New Testament. இதையே தான் புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். The old man, Romans 6, God is crucified on Calvary. பழைய மனுஷன் ரோமர் 6வது அதிகாரம், தேவன் கல்வாரி சிலுவையிலே சிலுவையிலே அடிக்கிறார். I don't do anything. நான் ஒன்றும் செய்யவில்லை. Romans 6:6, your old man was crucified by God. உங்களுடைய பழைய மனுஷன் இயேசு கிறிஸ்துவோடு கூட சிலுவையிலே அறையப்பட்டது என்று ரோமர் 6:6 வாசிக்கிறோம். Like the armies of Egypt. அது எகிப்தின் சேனையை போல. But what about the lust in my flesh? ஆனால் சரீரத்தில் உள்ள இச்சைகளை குறித்து என்ன? Galatians 5:24 says those who are Christ crucify the flesh with its affections. கலாத்தியர் 5:24 இல் வாசிக்கிறோம், கிறிஸ்துவுடையவர்கள் தங்கள் ஆசைகளையும் இச்சைகளையும் செல்லுடைய அறைகிறார்கள். Who does that? அது யார் செய்கிறார்? God. தேவன் அல்ல.
We believers. நாம் விசுவாசிகள் செய்ய வேண்டும். These are the giants in Canaan. இவர்கள் தான் கானானில் உள்ள ராட்சதர்கள். Many Christians haven't understood this difference. அநேக கிறிஸ்தவர்களுக்கு இந்த வித்தியாசம் புரியவில்லை. They are asking God to do what they are supposed to do. அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை தேவனே செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். And sometimes they don't know that God has done something for them. They are trying to do that. சில சமயத்தில் தேவன் அவர்களுக்காக செய்த காரியத்தை அறியாமல் தாங்களாக செய்ய முற்படுகிறார்கள். You shall know the truth and the truth shall set you free. சத்தியத்தை அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். Our guilt God has to cleanse. நம்முடைய குற்றமுள்ள உணர்வை தேவன் சுத்திகரிக்கிறார். Old man God has to crucify. நம்முடைய பழைய மனுஷன் தேவன் சிலுவையில் அறைய வேண்டும். He has done that. அது அவர் செய்துவிட்டார். Now he says. இப்போது சொல்கிறார். I give you the power of the Holy Spirit. உனக்கு பரிசுத்த ஆவியானவர் வல்லமை தருகிறேன். You put the lust to death. நீ இச்சையை இப்பொழுது சாவுக்கு ஒப்புக்கொடு. You take up the cross and deny yourself. நீ சிலுவையை எடுத்துக்கொண்டு உன்னை நானே வெறுத்து விடு. If I ask God to do that also. அதை ஆண்டவரே நீரே செய்யும் என்று கேட்டால். You do both parts Lord. ஆண்டவரே நீரே இரண்டு பகுதியிலும் செய்து விடு. My part also. என்னுடைய பகுதியை நீரே செய்து விடும் என்று கேட்டால். Then I become a robot. நான் ஒரு இயந்திரமாய் மாறி விடுவேன். God doesn't want me to be a robot. தேவன் நான் இயந்திர மனிதனாய் இருக்க விரும்பவில்லை. That's why there's God's part and my part. ஆகவே தான் தேவனுடைய பகுதி உண்டு என்னுடைய பகுதி. I need to cleanse myself. என்னை நானே சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். We see that here. இங்கே பார்க்கிறோம். We saw it in 1 John 3. முதலாவது ஆதாமின் பிள்ளைகள் all of us நாம் எல்லாரும் we put ourselves first in everything except judgment நியாயத்திற்பே காட்டிலும் மற்ற எல்லா காரியங்களிலும் நம்மையே முதலாவது வைக்கிறோம் every time we think of us first எல்லா காரியங்களிலுமே நம்மை தான் முதலாவது நினைக்கிறோம் even from childhood சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு i must get the best toy எனக்கு தான் நல்ல பொம்மை வேணும் i must get the biggest piece of the cake எனக்கு தான் பெரிய கேக் வேணும் always us first முதலாவது எப்பவும் நான் தான் when we grow up we are still us first but we do it in more clever ways நாம் வளர வளர அப்பொழுதும் எனக்கு தான் முதல் வேண்டும் என்று எண்ணுகிறோம் ஆனால் மிகவும் தந்திரமாய் செய்கிறோம் But one area we put other people first. ஆனால் ஒரு பகுதியில் மற்ற ஜனங்களை முதலாவது வைக்கிறோம். One area. ஒரே ஒரு பகுதி. That is judgment. அது நியாயத்தீர்ப்பு. When it comes to judgment, others first. நியாயத்தீர்ப்பு என்று வரும்போது மற்றவர்களிடத்தில் துவங்கட்டும் என்று சொல்கிறோம். Judge that person, that person, that person, that person. Everybody around us we judge and we don't judge ourselves. நம்மை சுற்றி இருக்கிற இவர்களை நியாயந்திருக்கிறோம், அவர்களை நியாயந்திருக்கிறோம், எல்லாரும் நியாயந்திருக்கிறோம், நம்மை நியாயந்திருக்கிறோம். That's because the world is upside down. அது ஏனென்றால் உலகமானது தலைகீழாக இருக்கிறது. Jesus turns us straight when yes. we are converted. நாம் மனம் திரும்பும்போது இயேசுவை நேராக நிமிர்த்துகிறோம். Then what happens? பிறகு என்ன நடக்கிறது? Then we put others first in everything except judgment. நியாயத்தீர்ப்பை காட்டிலும் மற்ற காரியங்களிலே மற்றவர்களை முதலாவது வைக்கிறோம். Brother, you go ahead of me. எனக்கு முன்னாக நீங்கள் செல்லுங்கள் you take that position I don't want it எனக்கு இந்த ஸ்தானம் தேவையில்லை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் you go ahead of me நீ எனக்கு முன்னாக I'm told Lord you choose then after that I'll take what's left ஆபிரகாம் லோத்தை பார்த்து நீ முதலாவது தேர்ந்து கொள் பின்னர் நான் தேர்ந்து கொள்வேன் no competition அங்கே போட்டி இல்லை in the church சபையிலே போட்டி இல்லை I give honor to the other person நான் கணத்தை இன்னொருவருக்கு கொடுக்கிறேன் and I receive what God gives me. தேவனுக்கு என்ன கொடுக்கறதை பெற்று But when it comes to judgment, நியாயத்திற்கு என்று வரும்போது I don't put that person first. நான் அவரை முதலாவது I don't put anybody else first. நான் வேறு யாரையும் முதலாவது வைப்பதில்லை. Myself. என்னை நானே வைக்கிறேன். This is true Christianity. இதுதான் மெய்யான கிறிஸ்தவம். In 1 Corinthians 11. 1 கொரிந்தியர் 11 ஆம் அதிகாரம். Paul says, Paul சொல்கிறார் and verse 31. 31 ஆம் வசனம். If we judged ourselves rightly, we would not be judged. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படுவோம். That means in the day of judgment. அதனுடைய பொருள் என்னவென்றால் நியாயத்தீர்ப்பு நாளிலே we will not be judged at all if we judge ourselves rightly now. நாம் இப்போதே நம்மை நியாயந்தீர்த்து கொண்டே இருந்தால் நியாயத்தீர்ப்பு நாளிலே நமக்கு நியாயத்தீர்ப்பே கிடையாது. It's like the teacher saying take your examination paper home and correct all the mistakes நீ தேர்வு தாளை வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போய் அங்கேயே தேர்வு தப்பு தவறு எல்லாம் திருத்தி கொண்டு வா in human examinations that's not permitted இங்கே மனுஷிகமாக உள்ளதான தேர்வுகளிலே அது அனுமதிப்பதில்லை in God's examination you can take your examination paper home correct your mistakes and bring it next day ஆனால் தேவனுடைய தேர்வுகளிலே நீ தேர்வு தாளை விடை தாளை வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போய் திருத்தி விட்டு அடுத்த நாள் கொண்டு வரலாம் but if you don't bother about correcting it அதை திருத்துவதற்கு நீ கவலைப்படாவிட்டால் then the teacher marks it wrong அப்பொழுது தவறு என்று ஆசிரியரே போடுகிறார் but the teacher is willing to help you to correct your mistakes before you submit your paper in christianity ஆனால் கிறிஸ்தவத்திலே உன்னுடைய விடைத்தாளை கொடுப்பதற்கு முன்பதாகவே நீ அதை தவறுகளை எல்லாம் திருத்திக் கொள்வதற்கு உனக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது this is such an easy examination இது மிகவும் எளிமையான ஒரு தேர்வு i can get 100% நான் 100க்கு 100 மார்க் வாங்க முடியும் where i make a mistake நான் தவறு செய்த இடத்திலே the teacher says listen this is not the way to do it டீச்சர் சொல்லுகிறார் இப்படி செய்ய கூடாது this is how you should do it நீ இப்படி தான் செய்ய வேண்டும் and shows me how to do it எப்படி செய்ய வேண்டும் என்று காண்பிக்கிறார் says correct that and then give me the paper நீ இதை சரி செய்து விட்டு எனக்கு விடைத்தாளை கொடு what is illegal in a human examination is correct in christianity மனுஷிகமாக பார்க்கும்போது
இது தவறா இருக்குது ஆனா கிறிஸ்தவத்திலே அது சரியாக இருக்கு if we judge ourselves நம்மை நாமே நியாயித்தால் as the holy spirit shows us பரிசுத்த ஆவியானவர் நமக்கு காண்பிக்கிறார் the final day கடைசி நாளில் the lord says there's nothing left உனக்கு திருத்துவதற்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்றார் you cleanse yourself நீ உன்னையே திருத்திக் கொண்டாய் you judge yourself நீ உன்னையே நியாயித்துக் கொண்டாய் Jesus says yes, in Matthew chapter 7 Matthew 7th chapter verse 1 ஒன்றாம் வசனம் don't judge other people மற்றவர்களை நியாயந்தீர்க்கவேண்டாம் leave them alone அவளை தனியே விட்டுடுங்கள் James 4 says there is only one judge that is God யாக்கோபு 4ஆம் அதிகாரத்தில் ஒரே ஒரு நியாயாதிபதி இருக்கிறார் அவர் தேவன் God doesn't need your help to judge other people அது மற்றவர்களை நியாயந்தீர்ப்பதற்கு உன்னுடைய உதவி தேவனுக்கு தேவை one of the biggest sins in Christendom is to judge other people இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே காணப்படுகிற மிகப்பெரிய பாவம் மற்றவர்களை நியாயந்தீர்ப்பது it's none of our business அது நம்முடைய வேலையே அல்ல to judge other people மற்றவர்களை நியாயந்தீர்ப்பது that judgment of other people leads to backbiting and criticism of them behind their back மற்றவர்களை நியாயந்தீர்க்கிற காரியமானது அவர்களுக்கு முதுகுக்கு பின்பாக புறங்கூறுதலுக்கும் குறை சொல்லுதலுக்கும் நடத்துகிறது if you love somebody யாரையாவது நீ நேசித்தால் don't tell that person directly நேரடியாக அவரிடத்தில் போய் அவருடைய குறையை சொல் he's got a black mark on his face அவருடைய முகத்திலே ஒரு கருப்பு புள்ளி இருக்கு tell him brother there's a black mark can I wipe it off for you சகோதரனே இங்க ஒரு கருப்பு புள்ளி இருக்குது அதை நான் துடைத்து விடட்டுமா என்று கேளு don't speak behind his back and saying see that man's got a black mark on his face அந்த ஆளை பார்த்து அவருடைய முகத்திலே ஒரு கருப்பு புள்ளி இருக்குது என்று வேறு ஒருத்தில போய் சொல்ல வேண்டாம் first of all முதலாவதாக he says don't try to pick up speck out of your brother's eye when there's a big log in your own eye unude sonda kannile uttram irukkum bodhu unude sagodharude kannile irukka thirumba edukka vendam what is this log in your own eye unude kannile irukka koodiya uttram endral enna listen gavanithu kelu it is an unloving attitude to the fault you see in your brother unude sagodharule nee paarkka koodiya kurayin meedhu or anbatra மனப்பான்மை you may not have the same fault your brother has உன்னுடைய சகோதரனுக்கு இருக்கிற அதே குறை உனக்கு இல்லாமல் இருக்கலாம் an unloving attitude towards his fault ஆனால் அவனுடைய குறை நிமித்தமாய் அன்பற்ற ஒரு மனப்பான்மை உனக்கு இருக்கு what you have is a beam in your eye உன்னுடைய கண்ணிலே இருக்கிற காரியம் பெரிய உத்தரம் you may not have the speck he has அவனுக்கு இருக்கக்கூடிய துரும்பு உனக்கு இல்லாமல் இருக்கலாம் you got something much worse ஆனால் அதே காட்டிலும் மோசமான ஒன்று இருக்கிறது Pharisees were not caught in adultery பரிசேயர்கள் விபச்சாரத்திலே பிடிக்கப்படவில்லை woman was caught in adultery ஸ்திரியானவள் விபச்சாரத்திலே பிடிக்கப்பட்டாள் but their unloving attitude to her ஆனால் அவர்கள் அவள் மீது வைத்திருந்த அன்பற்ற தன்மை made her sin like a speck and their sin like a log அவளுடைய பாவமானது துரும்பை போல மாறி விட்டது இவருடைய பாவமானது உத்தரத்தை போல மாறி விட்டது is committing adultery only a speck விபச்சாரம் செய்வது ஒரு துரும்பு தானா no it's a big sin இல்லை அது பெரிய பாவம் but compared to an unloving attitude it is only a speck ஆனால் அன்பற்ற தன்மை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இது துரும்பு தான் that's why jesus stood with that woman ஆகவே தான் இயேசு அந்த ஸ்திரியின் சார்பாக நின்றார் jesus did not condone and ignore the adultery இயேசு அந்த விபச்சாரம் செய்ததை கண்டும் காணாமல் விட்டுவிடவில்லை no he said you have sinned இல்லை நீ பாவம் செய்தாய் don't sin again don't do it again ஆனால் இனிமேல் பாவம் செய்யாதே but i don't condemn you ஆனால் நான் உன்னை குற்றவாளியாக ஏற்றுக்கவில்லை acknowledge your sin நீ உன் குற்றத்தை ஒத்துக்கொண்டாய் i'm not here to throw stones at you இங்கே உன் மீது கல்லெறிய நான் வரவில்லை those Pharisees பரிசேயர்களோ who were millions times sinners they wanted to throw stones kodikkarana paav nirandavargal avargal kallari vimbara they did not judge themselves yenendral avargal thangalai thangalai nyanjirkavillai but don't we have to judge ourselves judge people we say nam paarkkira kaaryangalile nam nyanjirkka vendama yes aam if you are a father nee or thappala irundal in your circle you have children and those in your family உடைய வட்டத்துக்குள்ளாக உடைய பிள்ளைகளும் குடும்பத்தாரும் இருக்கிறார்கள் definitely you have to judge them கண்டிப்பாக நீ அவர்களை நியாயந்தீர்க்க வேண்டும் if your children are having a fight உங்கள் இரு பிள்ளைகள் சண்டை போட்டால் you can't say no i will not judge நான் அவர்களை நியாயந்தீர்க்க மாட்டேன் you have to listen to them and stop the fight நீங்கள் அவர்களுக்கு செவி கொடுத்து சண்டை நிறுத்த வேண்டும் you have to punish some of them அதுல ஒரு சிலரை நீங்கள் தண்டிக்க வேண்டும் you don't have to judge your neighbor's children பக்கத்து வீட்டுக்காரருடைய பிள்ளைகளை நீங்கள் தண்டிக்க வேண்டும் it's not your business அது உங்களுடைய வேலை அல்ல it's outside your circle அது உங்களுடைய வட்டத்துக்கு வெளியே உள்ள காரியம் you are an elder of a church அல்லது ஒரு சபையின் மூப்பராக இருந்தால் you have responsibility for all those people in your church உங்களுடைய சபையில் உள்ள எல்லாருக்கும் உங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது discipline them நீ அவர்களை teach them சிச்சிக்க வேண்டும் போதிக்க வேண்டும் correct them திருத்த வேண்டும் guide them வழிநடத்த வேண்டும் but you don't have to judge people in another church ஆனா இன்னொரு சபையில் இருக்கிறவளை போய் நீ நியாயந்தீர்க்க வேண்டும் that's outside your circle ஏனென்றால் அது உங்களுடைய வட்டத்துக்கு வெளியே இருக்கு in an office ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிற people working under you உனக்கு கீழாக வேலை செய்கிற discipline them அவர்களை correct them சிச்சிக்க வேண்டும் பாஸ் ஜட்ஜ்மென்ட் நீ நியாயந்தீர்க்க வேண்டும் பட் யூ டோன்ட் ஹேவ் டு ஜட்ஜ் பீப்பிள் ஹூ வர்க்கிங் இன் another office ஆனா அடுத்த அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு பொறுப்பு இல்லை சோ we have to judge within our circle ஆகவே நம்முடைய வட்டத்துக்குள்ளாக தான் நாம் நியாயந்தீர்க்க வேண்டும் that is where you have a responsibility அங்க மட்டுமே உங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது outside that அதற்கு வெளியே leave them to god தேவனத்தில் அதை leave them to those other people whom god has put in charge of them அல்லது தேவன் யார் மீது பொறுப்பு வைத்திருக்க பொறுப்பை கொடுத்திருக்கிறாரோ அவர்களை நிதானிக்க வேண்டும் once i have covered
all within my circle, ஆகவே என்னுடைய வட்டத்தில் உள்ள காரியங்களை நிதானித்து முடித்து விட்டால், my children, என்னுடைய பிள்ளைகள், those in my church, என்னுடைய சபையில், those who work under me in my office, என்னுடைய அலுவலகத்தில் எனக்கு கீழாக வேலை செய்கிறவர்கள், over my responsibilities over, என்னுடைய பொறுப்பு முடிந்து விட்டது. That's very little. அது மிகவும் சொற்பம். Rest of the time I can spend judging myself. மீதி உள்ள நேரங்களிலே என்னை நானே நியாயம் தீர்த்து செலவிடலாம். I don't have to mind other people's business. நான் மற்றவருடைய அலுவலகங்களை தலையிட தேவையில்லை. In 1 Peter chapter 4, 1 பேதுரு 4 அதிகாரம், Peter says, பேதுரு சொல்கிறார், let none of you suffer as a murderer. ஒருவனாவது ஒருவனும் கொலை செய்கிறதுனாலே பாடுபடக்கூடாது. அதே போல அந்நிய காரியங்களில் தலையிட்டுக் கொள்கிறதுனாலே பாடுபட வேண்டாம். That is in the same category as a murderer. அது கொலை பாதகர் என்கிற அதே காரியத்தில் வருகிறது. In the same verse. அதே வசனத்திலே வருகிறது. You're a murderer. நீ கொலைபாதி, you're a busybody in other people's matters. அல்லது மற்றவருடைய அலுவலகங்களை தலையிடுகிறவன். That will bring a lot of suffering. அது अनेक பாடுகளை கொண்டு. Mind your own business. உன் சொந்த அலுவலகங்களை கவனித்துக் கொள். Peter learned it from Jesus. பேதுரு இயேசுவிடத்திலிருந்து கற்றுக்கொண்டார். Jesus told Peter in John 21 towards the end, you're going to suffer a lot when you grow older. யோவான் 21 அதிகாரத்திலே வயதாகும் பொழுது நீ பாடுபட போகிறாய் என்று இயேசு பேதுருவை பார்த்து சொன்னார். Peter turned and looked at John and said, what about him? Is he also going to suffer? யோவானை திரும்பி பார்த்து இவரும் பாடுபட போகிறாரா என்று பேதுரு கேட்டார். Is he going to have an easy life? அல்லது அவருக்கு சுகமான வாழ்க்கை இருக்க போகிறதா? You know what Jesus told Peter? இயேசு பேதுருவிடம் என்ன சொன்னார்? That's none of your business. அது உன்னுடைய வேலையே கிடையாது. If I want him to live for 2000 years, that's my business. 2000 ஆண்டுகளும் அவன் உயிர் வாழ வேண்டும் என்று நான் விரும்பினால் அது என்னுடைய வேலை. Will I come back? நான் மீண்டும் ஆய் வரும் வரை. That's my business. அது என்னுடைய வேலை. You follow me. நீ என்னை பின்பற்று. That's the word the Lord speaks to you. அதே வார்த்தை தான் தேவன் உன்னோடு பேசுகிறார். Don't worry about that other brother or sister. மற்ற சகோதரனை பற்றியோ சகோதரியை பற்றியோ கவலைப்பட வேண்டாம். Whether he's obeying the Lord or not. அவர் கடவுளுக்கு கீழ்ப்படுகிறாரோ இல்லையோ. Unless you are an authority over that person. உனக்கு அவர் மீது பொறுப்பு இருந்தால் காரியங்கள் வேறு. In which case you speak to that person. அப்படி இருக்குமால அவரிடத்தில் பேசு. Lovingly. அன்பான விதத்தில் பேசு. Don't throw stones. கல்லுகள் எறிய வேண்டாம். Speak to that person. இல்லாவிட்டால் mind your own business. உன் சொந்த அலுவலகங்களை person to God. அவனை தேவனிடத்தில் விட்டுவிடு. And to whatever authority God has placed over him. அவருக்கு மீது தேவன் என்ன பொறுப்பை தந்திருக்கிறாரோ அவரிடத்தில் விட்டுவிடு. Follow me. நீ என்னை பின்பற்றி வா. What peace there can be in our life. அப்படியானால் எவ்வளவு சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க முடியும். There can be in our heart. எவ்வளவு இளைப்பாறுதல் நம்முடைய உள்ளத்தில் இருக்க முடியும். Lord, I want to follow you. ஆண்டவரே நானும் பின்பற்ற விரும்புகிறேன். I don't want to be a busybody in other people's matters. மற்றவருடைய காரியங்களிலே நான் தலையிட விரும்புகிறேன். I don't want to run other people's lives. மற்றவருடைய வாழ்க்கையை நான் நடத்த விரும்பவில்லை ஆண்டவரே. I want to live before your face. உம்முடைய முகத்துக்கு முன்பாக வாழ விரும்புகிறேன். And I want to follow you. நானும் பின்பற்றி வர விரும்புகிறேன். And I want to judge myself. என்னை நானே நியாயம் தீர்த்துக் கொண்டு God bless you. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.